கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டாப் மோஸ்ட் டேஞ்சரஸ் ப்ரெடேட்டர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல என்ன இருக்குன்னா கல்பர் கேட்ஃபிஷ். கல்பர் கேட்ஃபிஷ் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் கேட்ஃபிஷ் வகையில் சேர்ந்தது. இது வந்துட்டு இதோட பெரிய மீனை கூட இது அப்படியே விழுங்கிரும். இங்கே பாருங்களேன், இந்த கேட்ஃபிஷ் வந்து இதோட கல்பர் கேட்ஃபிஷ் சைஸ் இருக்குது, அது எப்படி அசால்ட்டாக முழுங்குதுன்னு பாருங்களேன். இந்த கல்பர் கேட்ஃபிஷ் வந்துட்டு கம்யூனிட்டி டேங்கில் விடவே முடியாது. என்ன தான் நம்ம ட்ரெயின் பண்ணி சின்னதுலேருந்தே கம்யூனிட்டியில் விட்டு ட்ரெயின் பண்ணாலும் இதை வந்து கம்யூனிட்டி டேங்கில் வளர்க்கவே முடியாது. இது வந்து தனி டேங்கில் மட்டும் வச்சா மட்டுமே இது நம்மளால் வளர்க்க முடியும். மற்ற கம்யூனிட்டி டேங்கில் விட்டிங்கன்னா மற்ற எந்த ஃபிஷ்ஷுனாலும் இது சாப்பிட்ரும். இதை வந்துட்டு நம்பவே முடியாது. இது வந்துட்டு அதோட சைஸில் பெரிய உள்ள எந்த மீனானாலும் சாப்பிட்ரும். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா அபாபா வந்துட்டு பேக்லேயும் ஸ்விம் பண்ணும், ஃப்ரண்ட்லேயும் ஸ்விம் பண்ணுற டேலண்ட் இருக்குது இதுக்கு. இது வந்துட்டு பிளாக் கோஸ்ட் மாதிரியே இருக்கும், ஆனால் அபாபா வந்து பிளாக் கோஸ்ட்டோட ரேட் ரொம்ப கூட காஸ்ட்லியாக இருக்கும். இது இந்த நியர்லி ஒரு 1 feet 1.5 feet உள்ளதே ஒரு 40,000 அந்த ரேஞ்சில் இருக்கும். அபாபா வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவான ப்ரெடேட்டர் தான். இதையும் நம்ம கம்யூனிட்டி டேங்கில் விடவே முடியாது. இதையும் ஒரு சிங்கிள் டேங்கில் வச்சுட்டு இதை மட்டுமே தனியாக வச்சுட்டு இதை மட்டுமே மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அபாபா வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஹண்ட் பண்ணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். இதால் பேக்கில் கூட மூவ் பண்ண முடியும். பாருங்கள், பேக்லேயும் மூவ் பண்ணும். பிளாக் கோஸ்ட்டை மாதிரி தான் இதுவும். இது பாருங்கள், ஒரு டேங்க்கில் ஃபீட் பண்ணுறாங்க, அதுக்கு பின்னாடி விழுந்துட்டு ஃபீடு வந்துட்டு அதுக்கு பின்னாடி விழுந்துட்டு அது எப்படி அந்த ஸ்பாட்டில் இதுன்றோம். நான் வந்து ஸ்லோ மோஷனில் காட்டியிருக்கேன். அதோட அந்த ஃபிஷ்ஷோட சைஸ் வந்து ஒரு 3 feet பக்கம் இருக்கும். எப்படி ரொம்ப அக்ரெசிவாக இருந்து அதை அட்டாக் பண்ணி சாப்பிடு. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா ஜாக்வார் சிச்லெட்னா ஒரு சிச்லெட் டைப் தான். அதான் சிச்லெட்லேயே ரொம்ப அக்ரெசிவ் இந்த ஜாக்வார் சிச்லெட். இது வந்துட்டு கம்யூனிட்டி டேங்கில் விடவே முடியாது. நான் போடுற எல்லாமே கம்யூனிட்டி டேங்கில் விட முடியாத ஃபிஷ்ஷை தான் போடுறேன். இதை வந்துட்டு நம்ம தனியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதோட ஹண்டிங் ஸ்டைலாம் சூப்பராக இருக்கும். எனக்கு ஒரு நல்ல ப்ரிடேட்டர் வாங்கி நல்ல ஹண்டிங் ஸ்டைலில் நான் ஃபீட் பண்ண மாதிரி இருந்தால் அந்த ஜாக்வார் சிச்லெட் அப்புறம் இந்த 5 ப்ரிடேட்டருமே நீங்கள் வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம். இது வந்துட்டு ஒருத்தர் ஹேண்டை வச்சுட்டு டேங்க்கில் வெளியே இருந்து தான் பண்ணுறது. அதோட இன்டென்ஷன் என்னென்னா இவர் அட்டாக் பண்ணணும், அந்த இன்டென்ஷன்லேயே இருக்குது. அதை பாருங்கள், ரொம்ப அக்ரெசிவாக அது மூவ் பண்ணும். அதுக்கப்புறம் இதோட பெரிய ஃபீடிங் வீடியோலாம் கிடைக்கல, சின்ன ஜாக்வார் சிச்லெட்டோட ஃபீடிங் வீடியோ தான் கிடச்சிச்சு. அதுவே பாருங்கள் என்ன அக்ரெசிவாக சின்னதுலேயே எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த ஒரு மீட்டை போடுறாங்க, அது பிடிச்சி 3 நடந்து இதுங்கும். சின்னதுன்னா ஒன்றும் பண்ணாமல் இருக்குது, பெருசுனா இப்படிலாம் இருக்காது. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா உல்ஃபிஷ்னால் வாய் ஃபுல்லாக பல்லாக இருக்குங்க. இதுக்கு ரொம்ப வாய் ஃபுல்லாக பல்லாக இருக்கும். இது பார்க்குறது ரெயின்போ உல்ஃபிஷ்ஷு. இது வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவ். அதே மாதிரி தான் இது கம்யூனிட்டி டேங்கில் விடவே முடியாது. மற்ற மீனை கடிச்சே வச்சிரும். இதெல்லாம் வாயோட பெருசாக உள்ளது அந்த கல்பர் கேட்ஃபிஷ் மாதிரிலாம் பண்ணாது, இது கடிச்சே கொன்றும். மற்ற மீன்லாம் அதுக்கு ரொம்ப பல் வந்து ஷார்ப்பாக இருக்கும். மற்ற மீன்லாம் ரொம்ப நல்லா கடிச்சு அப்படி சாப்பிட்ரும். இதை வந்துட்டு நம்ம ஈஸியாக டேங்கெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. பிக்னர்ஸ் வந்து இந்த ஃபிஷ்ஷை வாங்காதீங்க. இது வந்து டேங்க் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களாலே கழுவ முடியாது. டேங்க்கை வச்சு கழுவ மூச்சில் பிடிக்கும் மூச்சில் அவங்க கையை அட்டாக் பண்ணி பிளட் லாஸ் ஆகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இதோட ஃபீடிங் வீடியோவும் அவ்வளோ எனக்கு கிடைக்கல. இது வந்துட்டு சின்ன ஃபிஷ், அதுவே பாருங்கள் எவ்வளோ அக்ரெசிவாக எடுத்துகிட்டு சின்னதாக தான் போட்டாங்க, டபார்னு எடுத்துகிட்டு. இது வந்து ரொம்ப அக்ரெசிவான ஃபிஷ். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா பிரானாலாம் இல்லை, கோலியத் டைகர் ஃபிஷ், அதாவது ஆஃப்ரிக்கன் கோலியத் டைகர் ஃபிஷ். பிரானாவோட எது ரொம்ப அக்ரெசிவ்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வரது ஆஃப்ரிக்கன் கோலியத் டைகர் ஃபிஷ். ஏன்னா இது மனுஷனே அட்டாக் பண்ணி கில் பண்ண இதெல்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டிங்க, வாய் ஃபுல்லாக பல்லாக இருக்கும். இதோட பல்லை மட்டும் பாருங்களேன், என்னமோ சிங்கத்தோட பல்லுமா இருக்கும். இந்த பல்லுலாம் நம்ம தொடையில் பதிஞ்சே என்ன ஆகும். இங்கே பாருங்கள் ஒரு ஃபீடிங் வீடியோ. அந்த ஃபிஷ் வந்துட்டு இதுகிட்ட தப்பிச்சிரும் நினச்சிட்டு என்ன ஸ்பீடில் அட்டாக் பண்ணிருப்பேன். அந்த ஸ்பீடு நான் இந்த கிளிப்ஸ் மட்டும் கொஞ்சம் கிளாரிட்டியாக கிடச்சா நான் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப அக்ரெசிவ் கைஸ். இதோட வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.